ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து லாஸ்ட் செகண்ட் டே, தட் இஸ் 17th சாப்டர் படிக்க போறோம். சோ அப்புறம் நாளைக்கு ஒரு நாள், அப்புறம் 18 days கோர்ஸ் முடிஞ்சுவிடும். இப்ப யாரெல்லாம் வந்து இது குவிஸ் எல்லாம் எழுதிட்டீங்களோ அவங்களுக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு லாஸ்ட் குவிஸ் எழுதிட்டீங்கன்னா சர்டிஃபிகேட் கிடைக்கும். இன்னைக்கு எழுதினாலும் கிடைக்கும் உங்களுக்கு. எவ்ரிதிங் இஸ் ஓப்பன், தேர்ஸ் நோ கண்டிஷன். இன்னைக்கு 17 தான் எழுதணும், நாளைக்கு 18 அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான். So you can complete it and get the certificate. Okay. இப்போ நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாம் சேவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாத்திரம் எல்லாரும் மியூட்லயே இருங்க. சியாமலா தேவி பார்த்தா மியூட்லயே இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்பு எல்லாம் வந்திருக்கோம். நீங்க வந்து 17வது அத்தியாயம். டைட்டில் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. ஸ்ரத்தானாக்கா என்னது? அதான் நம்பிக்கை. இதுல போட்டிருக்கேன் நம்பிக்கை. அது வந்து மூன்று விதமான மக்கள் இந்த இது இருக்கு இல்லையா, முறைகள். அது போல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் நம்பிக்கை வச்சுக்கிறாங்க, நம்பிக்கையோட பிரிவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்ப நமக்கு தெரிஞ்சு போயிடும் நம்ம சத்துவகுணத்தை இருக்கோமா, ரஜோகுணத்தை இருக்கோமா, தமோகுணத்தை இருக்கோமா. ஒரு செய்கையிலையும் நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப நம்ம வந்து we have to improve ourselves. இதெல்லாம் அந்த சாப்டர்ஸ்ல இட் இஸ் ரிலேட்டட் டு தட். நமக்கு வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் படிக்கும்போது அனலைஸ் பண்ணி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம்.
அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் சைத்தன்ய மகாபிரபு. நேற்றுக்கு என்ன பார்த்தோம், அது ஜஸ்ட் குவிக் ரீகேப் பண்ணலாம். தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் பார்த்தோம். நிறைய அசுர குணங்கள் தான் பார்த்தோம். அப்புறம் அவை எதற்கு இட்டு செல்கின்றன, வேர் இட் லீட்ஸ் டு. நம்மள வந்து தெய்வீக குணம் இருந்தா இப்படி போகும், அசுர குணங்கள் இருந்தா நம்ம எங்க கொண்டு விடும்னு பார்த்தோம். அசுர குணங்களை விட்டு விட்டு வேதத்தை பின்பற்றுதல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு சாப்டர் இஸ் வெரி குவிக்கா முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிள் தான். இன்னைக்கு நம்பிக்கை 3 பிரிவுகள். முறைகளில் உணவு 3 முறைகள். அவங்க உணவை எப்படி சாப்பிடுவாங்க, அதே போல ரஜோகுணம் தமோ குணத்துல அவங்க தியாகம் எல்லாம் எப்படி பண்ணுவாங்க, தவம் எப்படி பண்ணுவாங்க, தொண்டு எப்படி புரிவாங்க, கடைசியில வந்து முடிவு என்னது, ஓம் தத் சத். அந்த ஓம்னா யாரை குறிக்கிறது, ஓம் தத் சத் எல்லாத்தையும் வரும். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத். இப்ப இந்த மாதாஜி படிக்கிறாங்க இல்லையா, ஜெயந்தி மூர்த்தி மாதா நேத்திக்கும் படிச்சாங்க. ஹையர் கிளாஸ்ல நாங்க படிக்கிறோம். லெவல் 1ல நான் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சோம். ஆக்சுவலி ஜெயந்தி மாதா சொன்னா எனக்கு நேத்திக்கு தோணுது, எல்லா ஸ்லைட்லயும் இது போட்டேன்னு யாராவது ஒரு டிவோட்டி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது ஒரு பழக்கம். நார்மலி லெவல் 1ல நான் ஆரம்பிக்கல, அப்ப ஆரம்பிச்சுடலாம். தட் கேவ் மீ an ஐடியா. நேத்திக்கு நீங்க படிச்சோன்னு எனக்கு தோணிச்சு, சரி நம்ம ஆரம்பிச்சுடலாமே. சோ எவ்ரிபடி வில் நோ, எல்லாத்தையும் நம்ம ஓம் தத் சத் சொல்றோம் அப்படின்னு. அது என்ன, யாரை குறிக்கிறது, ஓம் வந்து பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், யாருக்கெல்லாம் முடியுமோ. விடுபட்டு நம்ம முடிச்சு. எஸ், பவிதா மாதா ஆரம்பிச்சு. हरे कृष्ण माताजी। ये शास्त्र विधि उद्दृश्य यजेन्द्य श्रद्धयान्वितः देशां निष्ठा दुर्गा कृष्ण सत्वम आहुरजस्तमः। हरे कृष्ण माताजी। அர்ஜுனன் விரும்பினான், கிருஷ்ணரே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா ரஜோகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா? ஜஸ்ட் 1 செகண்ட் தான் வரை. மாதாஜி ஆடியோ கேட்கல. மாதாஜி இன்னும் வரல. ஹரே கிருஷ்ணா, மாதாஜி இன்னும் வரல. ஒரு 5 minutes வெயிட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, எனக்கு ஒரு கால் வந்துருச்சு. ஃபேமிலி டைம் எல்லாம் நிறைய டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கும். ஐ அண்டர்ஸ்டாண்ட். நீங்களா எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள்லாம் வரீங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யார் இப்ப கேட்டாங்க மாதாஜி? யார் என்ன இது? பபிதா மாதாஜி கேட்டேன், ஷியாமலா கேட்டேன். ஓ, நீங்க தான். எனக்கு நெட் ப்ராப்ளமா, வாய்ஸ் வரல. கால் வந்ததப்போ ஒரு நிமிஷம் சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு, அது ஜஸ்ட் அவங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்லையா, இவ்வளவு எல்லாம் கிளாஸ் போறதுன்னு தெரியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப எல்லாரும் கூட போது என்னன்னாக்கா எப்போ தே ஃபீல் அவைலபிள். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுல என்னது அர்ஜுன் கேட்கிறேன், யார் வந்து சாஸ்திரங்கள் விதிகளை எல்லாம் பின்பற்றாமல் அவர்கள் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுகிறார்களோ அவங்களோட நிலை என்னன்னா, அவங்க சத்துவகுணத்தை இருக்காங்க, ரஜோகுணத்தை இருக்காங்க, தமோ குணத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். பகவான் அவருக்கு எல்லாம் ஒரு சாப்டர் ஸ்டார்டிங்லயும் டவுட் வரும், அவர் கேட்டுட்டு இருப்பார். எஸ், ஷியாமலா தேவி மாதா படிச்சுக்கணும். 2 and 3 ரெண்டுமே படிச்சுக்கணும். त्रिविधा भवति श्रद्धा देहिनां सत्त्वभावजा सात्विकी राजसी सैव तामसी सेदितां शृणु सत्त्वानुरूप सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयो अयं पुरुषो यो यत्तत्स एव च। हरे कृष्ण. हरे कृष्णा. அவர் பகவான் என்ன சொல்ற, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பார் என்பதை டீட்டெயிலா சொல்றார். எப்படி நம்ம எல்லாம் ஒரு உடலை எடுத்துட்டு இருக்கோம், ஒரு ஆத்மாதான் ஒரு உடல் எடுத்துட்டு இருக்கோம். அந்த உடலுக்கு ஏத்தா போல நம்ம வந்து நம்மளோட சத்துவகுணமா ரஜோகுணமா எல்லாம் மாறி மாறி வரும். It can be anything. ட்ரீயாவும் இருக்கலாம், அனிமல்ஸாவும் இருக்கலாம், பேர்டா இருக்கலாம், ஹியூமன் பீயிங்கா இருக்கலாம், எனிதிங். அப்போ அக்கார்டிங்லி நம்மளோட வந்து குணங்களும் மாறும்.
அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கு, பரதனின் மைந்தனே பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். இப்ப உயிர்வாழி எல்லாம் எல்லாமே வயிற்றம் எறும்புல இருந்து இது வரைக்கும் எல்லாருமே ஒரு உயிர்வாழி தான். அப்ப அவங்களோட இப்போ இது சொல்லலாம், இப்போ நம்ம ஹியூமன் பீயிங்ல பார்த்தா டிஃப்ரெண்ட் நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்காங்க. ஒருத்தர் சிலப்போ சத்துவகுணம் ஓங்கி இருக்கும், சிலப்போ ரஜோகுணம் ஓங்கி இருக்கும், சிலப்போ இது தமோகுணம் ஓங்கி இருக்கும். அதே போல இதுலயும் பார்க்கலாம், அனிமல்ஸ்லயும் பார்க்கலாம், பேர்ட்ஸ்லயும் பார்க்கலாம். அப்போ ஒரு உடல் எழுத்துன்றா போல அவங்களோட எல்லாமே மாறுபடும், வேறுபடும் அந்த மாதிரி. அப்ப இன்னும் டீட்டெயிலா இன்னும் வரப்போற ஸ்லோகத்துல சொல்ல போறாரு. இதுல என்ன கொடுத்திருக்கு, பக்தா கிருஷ்ணா பிரேமா பக்தி சுத்த சத்தம், எப்படி பக்தி எல்லாம் காட்டணும் அப்படின்னு. கிருஷ்ணா பிரேமா பக்தி இதுக்கு காமி, இது என்னன்னு நான் பார்க்கவே இல்லை, இப்பதான் பாக்குறேன். கர்மா ரஜஸ்ல இருக்கணும், கர்மா பண்ணுவாங்க, காமா இதை புண்ணியம். சத்வ ஞான முக்தி பிரம்மன் ஞானி. ஓகே, இது அனாலிசிஸ் எனக்கு தெரியல, சோ ஐ ஜஸ்ட் கீப், ஏன்னா நான் அதை பார்க்கல, இது வரைக்கும் பார்க்கல. ஓகே, வேற யாரு? ஷியாமலா தேவி மாதாஜி படிச்சிட்டீங்களே, ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. ஜெயந்தி மாதாஜி படிச்சுங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. यजन्ते सात्विका देवान् यक्षराशांसि राजसः प्रेदान् भूतगणां सन्ये यजन्ते तामस जनः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? சோ எப்போ சத்துவகுணம் ஓங்கி இருக்கும், அந்த மாதிரி சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் நாட் ஃபார் எவர், அவன் எப்பவுமே சத்துவகுணத்துல இருப்பாங்க. எப்போ சத்துவகுணம் ஓங்கி இருக்கும் அவன் என்ன பண்ணுவான், அவர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். அப்புறம் தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்கள் பூதகணங்களை வழிபடுகின்றனர். இதெல்லாம் இந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க. இவாளெல்லாம் யாரு? மனுஷாலேயே வழிபடுவாங்க. ஏன்னா பெரிய பாலிட்டிஷியனா இருக்கலாம், பெரிய ஒரு ஹீரோ, ஏதோ ஒரு கார்பரேட்டர், பெரிய பர்சனாலிட்டி, அவன் த்ரூவா ஏதோ வேலையானோம்னா அவங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணி அவங்களோட, ஏன்னா கண் எதிர தெரியறது ஒருத்தன் என்ன புகழறான், மாலையெல்லாம் சாப்பிட்றான்னு நேச்சுரலி அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். ஏதோ காலேஜ் அட்மிஷன் சம்திங், அவன் ஏதோ அவனோட செல்வாக்க வச்சுட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான். சோ இந்த மாதிரி மனுஷா யாரு ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி மனுஷாளுக்கு தான் கும்பிடு போட்டு எல்லாம் பண்ணுவாங்க, அவனை திருப்திப்படுத்தி. அதெல்லாம் தெய்வத்தை எல்லாம் நம்ப மாட்டாங்க. தெய்வத்தை வழிபடுறவங்க எல்லாம் சத்துவகுணத்துல இருப்பாங்க. இவங்க பிளாக் மேஜிக் இல்ல, ராத்திரி இந்த ஐ டோன்ட் நோ, ராத்திரி எல்லாம் என்ன மரத்தை சுத்துறாங்களா, என்ன ஒரு பேய் பூதம் பிசாசெல்லாம் அவங்க வழிபடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், வேற யாராவது? ருக்மணி மாதா படிக்கிறா இங்க எப்போ தெரிஞ்சது, அதனால இல்லடா பிரபுஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, ருக்மணி மாதா படிங்க. அசாத்திர விகிதம் கோரம் தப்யந்தே தம்ப அகங்கார சம்யுக்த காம ராக பலாந்த விதக கர்ஷந்த சிரஸ்தம் பூதக்ராமம் மாம் சைவாந்தக ஹரிரஸ்தம் தாந்த வித்ய அசுர நிச்சயாந்த. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொபைல் படிக்கிற இல்லையா, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கடைசி வேர்ட்லாம் வரல, இப்ப நான் ஒரு வாட்டி படிச்சோன்னே. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே ஏ தபோஜனாஹ தம்ப அஹங்கார சம்யுக்தாஹ காமராக ஃபலான்விதாஹ கர்ஷயந்த ஷரீரஸ்தம் கிராமமச்சேதசஹ மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்ய அசுர நிச்சயான். அப்படின்னு காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை கற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகிறார்கள். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். என்ன பண்றாங்க, சில பேர்லாம் என்ன பிரிஸ்கிரைப்டு இருக்கோ அதெல்லாம் பண்ணாம பாக்கியெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம நிறைய பாக்குறோம், வேலு குத்திக்கிறது என்ன, அங்க பிரதட்சம் மாத்திரம் இல்லை, என்னெல்லாமோ கடுமையெல்லாம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் துன்புறுத்தி எல்லாம் பண்ணணும் எந்த சாஸ்திரத்துல எதுக்கு தெரியல. அவங்க ஏதோ சொல்லுவாங்க, அங்க இது இருக்குன்னு யாரோ சொன்னா, இவா சொன்னா அவங்களோட இது அவங்களோட என்னது ஏதோ மென்ஷன் இருப்பாங்க, இது முடியணும். அப்ப யாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னா, அது மாதிரி துன்புறுத்தி தண்ணியே துன்புறுத்தி எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பகவான் எல்லாம் சொல்லவே இல்லை.
சோ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்றவங்களை யாரு அசுரர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த மாதிரி இது என்னது ரொம்ப அந்த இதெல்லாம் போட்டு கையில அந்த என்னது கற்பூரத்தை எல்லாம் ஏத்திண்டு அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. சில பேர் நம்பிக்கை இருந்தா பண்ணட்டும், பட் அந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ல சொல்லப்படல. அப்ப அவங்களையும் துன்புறுத்திக்கிறாங்க, உள்ள ஆத்மாவையும் உள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துறாங்க. அவங்க எல்லாம் ராட்சச அசுரர்களாக அறியப்படுகிறார்கள். இது எல்லாமே கொடுத்துருக்கதா இந்த மாதிரி தலையெல்லாம் இந்த மாதிரி யோகால பார்த்தோம், அந்த யோகா சாப்டர்ல பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணும்போதுன்னு இதெல்லாம் அவசியமே இல்லை. ஆனா they feel nice. இப்ப வழிபாடு எப்படி அங்க எங்க போய் அவங்க அவங்களோட விதி எங்க கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு பேய்கள் ஆவிகளை எல்லாம் வழிபாடு பண்ணிட்டுனா எங்க கொண்டு போய் எங்க போவாங்க? நம்ம ஃபுல் கோலோகம் நம்ம சார்ட் பார்த்தோம். பேய் கிரகங்கள்ல தான் போய் சேருவாங்க. அப்புறம் பேய்களை எல்லாம் வழிபட்டா எங்க போவாங்க? நரகம், கீழ் உலகத்துக்கெல்லாம் போவாங்க. தேவர்களை வழிபட்டால் சொர்க்கம், அங்கே தேவர்கள்லாம் இருக்காங்க, அங்கதான் போக முடியும். ஆனா கிருஷ்ணரை வழிபட்டால் வைகுண்டம், கிருஷ்ண உலோகம், கோலோகம், அந்த எல்லாம் ஒரே பேர் தான், டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஆஃப் த சேம் பிளேஸ். பகவான் இருக்கிற உலகத்துக்கு பேரு வைகுண்டம், கிருஷ்ணலோகம், கோலோகம், இதெல்லாம் பகவான் இருக்கிற உலகம். அப்ப கிருஷ்ணரை வழிபட்டா அந்த அழியா உலகத்துக்கு நம்ம போயிடுவோம். பாக்கி எல்லாம் அழியிற உலகம் தான். இருந்தாலும் சம் பீப்புள் தேவர்களை வழிபட்டு பேய்களை வழிபட்டு எல்லாம் பண்றாங்க. எஸ், ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறாள், எனக்கு தெரியவே இல்லை. ஓகே, நானே படிச்சேன். आयु सत्त्वबलारोग्य सुख प्रीति विवर्धनाः रस्या स्निग्धा स्थिर हृदया आहार सात्विक प्रियाः. नेक्स्ट இது படிங்க பிரபுஜி, அங்கே தெரிஞ்சு விட்டு பின்னாடி நெக்ஸ்ட். आयु सत्त्व बलारोग्य सुख प्रीति विवर्धना रस्य स्निग्धा स्थिर हृदया आहार सात्विक प्रिया. ஆஹார இது என்ன டாபிக்? ஆகாரம், சாப்பாடை பத்தி சொல்றாங்க. சாத்விக்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க சாத்விக் ஃபுட் சாப்பிட்டா அவங்க எப்படி இருப்பாங்க? ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதயம் அளிப்பவையாக உள்ளன. பசங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னாக்கா பேலன்ஸ் டயட் சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். எல்லாம் இருக்கும் அதுல, உப்பு காரம் எல்லாம் இருக்கும், ஆனா மிதமா இருக்கும். அதுல எல்லா புரோட்டீன், விட்டாமின்ஸ், இப்ப அந்த மாதிரி சயின்டிபிக்கா பார்த்தாலும் எல்லாம் இருக்கும். ஆனா ஒண்ணும் அது எரிச்சல் வராது. இதயத்துக்கு இதமளிப்பவையாக இருக்கும். அப்படின்னா ரொம்ப காரசாரம் அவ்வளவு எல்லாமே ஏதோ சுமாரா இருக்கும். அதெல்லாம் ஆயுளை நீடிக்கும், தூய்மைப்படுத்தும், பலம், ஆரோக்கியம் இருக்கு, பல ஆரோக்கியம் போட்டிருக்கு. சோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். சாத்விக் ஃபுட் இந்த மாதிரி ஃபுட் தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிடுறாங்க, சாத்விக் ஃபுட் சாப்பிடுறவங்க அப்படி இருப்பாங்க. ஓகே, நீங்கள் என்ன உண்கிறீர்களோ அது போல ஆவீர்கள். யூ ஆர் வாட் யூ ஈட். நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும், நம்ம என்ன சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு உடம்ப பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்ப இது என்னது, புரோக்கோலி மாதிரி எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் இருந்ததுனாக்கா பார்க்கறது பூத மாதிரி இல்ல, பெரிய உடலா இருக்காது, ஆனா நல்ல ஸ்ட்ரென்த்தோட இருப்பாங்க. இதெல்லாம் பர்கர், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டதுன்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதுல ஒரு சத்தே கிடையாதுன்னு. அதெல்லாம் நல்ல உடல் மாத்திரம் எல்லாம் பெருமனா இருக்கும், ஆனா உள்ள சக்தி எல்லாம் இருக்காது. சோ அந்த மாதிரி we should think what is right, எது நல்லதுன்னு நம்ம திங்க் பண்ணிட்டு சாப்பிடணும். ஆக்சுவலி பார்த்தா புரோக்கோலி எல்லாம் டேஸ்டே இருக்காது, ஆனா அதுல உள்ள அவ்வளவு சத்து இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம பெரியவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் சொல்லவே வேண்டாம், நம்ம கொஞ்சம் காஷியஸா தான் நம்ம பண்றோம். பசங்களுக்கு ரொம்ப சொல்ல வேண்டியது, இதை பத்தி நிறைய நேரம் டாபிக் ஐ ஹேட் டு டிஸ்கஸ். அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள்? ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யுங்கள். நாம் உட்கொள்ளும் உணவு 3 கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மொத்த மூலப்பொருள் மலம். மலம்னா என்னது? நம்ம என்ன சாப்பிடுறோமோ வேஸ்டேஜ் தான், பாக்கி எல்லாம் உறிஞ்சப்படுறது. எது நல்லதெல்லாம் என்ன இருக்கும்? விட்டாமின்ஸ், புரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், அது அயன் எல்லாம் உறிஞ்சப்பட்டு கரும்பு சாறு எப்படி மிஷின்ல போட்டுன்னா கரும்பு சாரெல்லாம் வந்தப்பறம் இதுதான் இருக்கும், சக்கை தான் இருக்கும், அதைதான் தூக்கிடலாம். அந்த சக்கை தான் நம்மளோட மலமூத்திரம் எல்லாம் அதுதான். அதுல ஒண்ணு சத்து இல்லாதது வெளியில போகும், சத்து உள்ளதெல்லாம் உறிஞ்சப்படும். ஆனா இந்த மாதிரி பர்கர் அண்ட் ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடும்போது அதுல சத்தே கிடையாது. என்ன சாப்பிடுறோமோ அது மலமாதான் மாறி போயிடும். ஆனா இது மாதிரி இது சாப்பிடுறதுல சத்து இருக்கும். அது இட் கோஸ் டு அவர் ஹெல்த்ல மாத்திரம் இல்லை, எங்கெல்லாம் போறது பாருங்க. நடுத்தர மூலப்பொருள் என்னது? சதையில் உறிஞ்சப்படுகிறது. அப்ப சட்டில் இது சதையில போயிடும். நுட்பமான மூலப்பொருள் நமக்கு தெரியப்படி செய்யாது, அது மனதில் உறிஞ்சப்படுகிறது. உணர்வுகள்ல நல்ல இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன, அது நம்ம உணர்வும் நல்ல ஒரு பவர்ஃபுல் ஆயிடும். மைண்ட் எல்லாமே இது ஒர்க் பண்ணும். நல்ல இது ஆகாரம் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அது என்னது
திங்கிங் பவர், பகவானுடைய பகவானை சார்ந்த எது இருந்தாலும் அதெல்லாம் நம்ம காரசாரமா சாப்பிட்டோம்னா ஒரு மந்தத்துல கொண்டு போய் தரணும். அதனாலதான் மெயினா நம்ம இப்ப என்ன சொல்றோம், அந்த வெங்காயம் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட கூடாதுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நாக்கு ருச்சி ரொம்ப, ஏன்னா அதுல கொஞ்சம் ருச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க, இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க, அப்புறம் என்ன மந்தத்துல தான் போயிடும். அப்ப அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, வெங்காயம் பூண்டு இல்லாம எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னாக்கா இட் கோஸ் இன்டு அவர் குட் ஹெல்த் ஆல்சோ, அண்ட் வந்து சித்த சுத்தியும் ஆகும். இந்த மாதிரி பொருட்களை தான் நம்ம சாப்பிடணும். எஸ், கிருஷ்ணருக்கு போக் பிரசாதம் செய்யும் முறை. நல்ல உணர்வுடன் சமையல் செய்யவும். இதுக்கு வந்து தினமுமே நம்ம ஆகாரம் படைக்கணும். இவ்வளவு எல்லாம் போடலைனாலும் ஏதோ கொஞ்சம் பண்ணணும். டெய்லி நம்ம வீட்டுல பால் வைக்கிறோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இவ்வளவு நாள் பால் வச்சே சரி, இங்க வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சாதம் சமைக்காம இருக்க மாட்டோம், ஒரு சப்பாத்தியோ வாட்டவர் நம்ம வீட்டுல பண்றோமோ அதெல்லாம் சுத்தமா நமக்கு வந்து குளித்து அதெல்லாம் பண்ணி ஒரு துளசி இலைய வச்சு நம்ம வந்து ஆஃபர் பண்ணலாம். இதெல்லாம் நிறைய பண்ணோம்னாக்கா டெய்லி எல்லாம் பண்ண முடியாது நம்ம எல்லாம். யாரெல்லாம் பண்றீங்களோ வெரி குட். ஆனா எல்லாத்தையும் வந்து பகவான் வச்சு அதுல ஒரு துளசி இலையும் வச்சு பகவான் சும்மா அப்படி வச்சு ஒரு ஸ்லோகம்லாம் ஒண்ணும் தெரியணும் அவசியமே இல்லை. ஹரே கிருஷ்ண நாமத்துல கவர்ஸ் எவ்ரிதிங். அது சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு எடுத்து நம்ம சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது, அவ்வளவுதான். பெரிய ஒரு விஷயம் இல்லை. எப்படி நம்ம சாப்பிடதான் செய்யறோம், எப்படி நம்ம சமைக்கதான் செய்யறோம், அது வந்து பகவான் ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். சோ அது ஒரு ஹேபிட்டா எடுத்தனாக்கா அது ஒரு ரியலி ஒரு நல்ல நம்ம வாழ்க்கையிலே அது ரொம்ப ஒரு டிஃபரன்ஸ் கொண்டு வரும். 3 வாட்டி நம்ம சமைக்கிறோம் ஒரு நாள்ல, 3 வாட்டி நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம். அதுக்கு டைம் காலம் நேரம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க 2 மணிக்கு 3 மணிக்கு தான் மத்தியானம் சமைக்கிறீங்கன்னா பரவாயில்ல, பகவான் அதெல்லாம் கோச்சுக்க மாட்டேன். ஏன்னா 10 மணிக்கு எனக்கு கொடுக்க வேண்டாம், 3 மணிக்கு கொடுத்தீங்கன்னா அவர் கேட்க மாட்டேன். நம்ம வீட்டு மனுஷன் வேணா கேட்பான். ஆனா அவர் எப்ப நம்ம கொடுத்தாலும் அவர் வந்து நம்ம லவ் அண்ட் டிவோஷன் தான் பாக்குறார். அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்து சாப்பிடலாம். ராத்திரி அப்படிதான் சில பேர்ல ஆபீஸ் வரும்போது லேட் ஆயிடுது மாதாஜி, 11 o'clock எல்லாம் வரும், நாங்க அப்பெல்லாம் சமைச்சு நாங்க அப்ப சாப்பிடுவோம். பரவாயில்லையே, பகவான்லாம் இங்க தூங்குறாரா? நமக்கு தூக்கம்லாம் நமக்கு தான். அவர் எப்போ முழிச்சுட்டு இருப்பார், அதுக்கு ஆஃபர் பண்றாரு, தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். சோ நல்ல உணர்வுடன் சமையல் செய்யவும், கிருஷ்ணருக்கு அன்புடனும் பக்தியுடனும் காணிக்கை செலுத்தணும். அது செகண்ட். எது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து லவ் அண்ட் டிவோஷனோட ஆஃபர் பண்ணணும். கிருஷ்ண பிரசாதம் சரியான மனநிலையில் வழங்கவும். பண்ணணுமே கடனே எல்லாம் பண்ண வேண்டாம், அப்படி எல்லாம் அவர் கேட்கவே இல்லை. அவர் பசிச்சா நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்காரு, அதெல்லாம் கிடையாது. இஸ் ஜஸ்ட் சீயிங். என்ன எவ்வளோ பேர் கொடுக்கறது ரெடியா தான் இருக்கா இல்லையா? நீ கொடுக்குறியா, ஓகே கொடுத்தியா, வெரி குட், அருளினேன் அப்படின்னு தான் சொல்ல போறாரு. வேற ஒன்னும் சொல்ல மாட்டார். இப்ப நல்ல மனநிலையோட அவருக்கு படைக்கணும். அப்புறம் கிருஷ்ண பிரசாதம் கௌரவித்து எடுத்ததன் முடிவுகள் என்னது, அதெல்லாம் இந்த மாதிரி பிரசாதம் சாப்பிட அதனாலதான் இஸ்கான்ல வந்து பிரசாதம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பா. பிரபுபாதாவோட ஸ்டோரி எல்லாம் பார்த்தாலே அவர் வந்து எல்லாம் அந்த இதுதான் என்ன ஹிப்பி கூட்டங்கள் தான் முதல்ல வந்துட்டு இருக்கு. அவரு எல்லாம் திருத்திட்டாரு. என்னென்ன பிரசாதம் வாங்க வாங்க இதெல்லாம் ஜப்பா பண்ணலாம்னா ஜப்பா போது அதெல்லாம் ஆடுறது பாடுறது, ஏன்னா அதெல்லாம் ஆல்ரெடி இருக்கும் அந்த போதையில. எல்லாம் ஆடும் எல்லாம் பண்ணும். இந்த சாப்பாடும் பிரசாதம், கிருஷ்ண பிரசாதம் சொல்லிட்டு கொடுத்து எல்லாரையும் சேஞ்ச் பண்ணிட்டார். ஸோ we all believe in that. பிரசாதம் கொடுக்க நம்ம வீட்லயும் யாராவது எதிர்த்துன்னு இருக்காங்களா, பிரசாதம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். அம்மா எப்படியும் பிரசாதம் பண்றா, பசங்களுக்கு அதுதான் பிரசாதமா வரப்போறதுன்னு தெரியும் வாழ்க்கும். ஆனா சாப்பிட்டு ஒரு டிஃபரன்ஸ் வருது, மென்டாலிட்டியில கொஞ்சம் டிஃபரன்ஸ் வருது. சோ எப்பவுமே கிருஷ்ண பிரசாதம் வீட்டுல பண்றது ரொம்ப உத்தமம். சோ அது வந்து அவங்க எல்லாரும் சாப்பிட்டுன்னா அதோட டிஃபரன்ஸ் நமக்கு வெரி வெரி சூன் வி கேன் மேக். கட்வம் லலவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினஹ ஆஹார ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகாம்பய பிரதாஹ யாத்தயாம். இது வேறையா? 9 and 10. யாத்தயாமம் கதரசம் பூதி பரியுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிச்சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். இது தாமசம், இது தாமச பிரியர்களுக்கு இது வந்து ராஜசிக் பீப்புளுக்கு. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானவர். அது சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து அப்பா சாப்பிட்டா போல இருக்குமாங்க. சோ அதெல்லாம் அவங்களுக்கு தான் விருப்பமானதாகும். இந்த உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அது சரி, இதெல்லாம் எப்படி வருது? எல்லாம் ரொம்ப காரசாரமா சாப்பிடணும். உள்ள குடல்லாம் அவ்வளவு டெண்டர் பார்ட். அதெல்லாம் இந்த மாதிரி வெளியில இருக்கிற இதெல்லாமே கொஞ்சம் ஹார்டா இருக்கும், உள்ள எல்லாம் ரொம்ப சாஃப்ட். அதெல்லாம் நம்ம போயிட்டு அந்த மாதிரி நாக்கெல்லாம் நின்று போயிடும். சாப்பிடலாம் சூடா சாப்பிட்டா பிடிக்கும். சாப்பிட்டாதான் ஒரு கிக்கு கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி சாப்பிடுறதுன்னா என்ன ஒரு கடைசியில உள்ள புண்ணு எல்லாம் வரும், வெளியில எல்லாம் தெரியாது. அப்புறம் அது லாஸ்ட் ஸ்டேஜ்ல தெரிய வரும். ரொம்ப வலி நான் தாங்க முடியாம அனுப்புறதா டாக்டர் பண்ண உள்ள ஏதோ கட்டி இருக்கு பிட்டி இருக்குன்னு சொல்லுவா. ரெண்டு அந்த லெவலுக்கு போவே வேண்டாமே, கொஞ்சம் கம்மி பண்ணி இதா மெயினா ஃபார் யங்ஸ்டர்ஸ் தே ஆர் வெரி மச் இன்டு ஆல் திஸ். ஓல்டேஜ் ஆக நமக்கே கொஞ்சம் முடியாம வந்துடும். இல்ல அல்சர் வருது, என்ன ஆசிடிட்டி அது இதுவும் போது நம்மளே சாப்பிட மாட்டோம்.
ஆனா யங் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் எனர்ஜெட்டிக்கா இருக்கும் இல்லையா எல்லாம், அப்ப அவங்க எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பார்க்கணும். பட் பெட்டர் டு அவாய்ட். நம்ம குரூப்ல யாரு என்ன ஏஜ்னே தெரியாது, யாரையும் பார்த்ததும் இல்லை, ஒண்ணு இந்த பேரை வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. எனக்கு இட் இஸ் மென்ட் ஃபார் ஆல். இதே தான் நான் வந்து குழந்தைக்கு சொல்லி கொடுப்பேன். ஆனா குழந்தைகளுக்கு இது வந்து டாபிக் அவுட் ஆஃப் கொஸ்டின். அவங்களுக்கு கொஞ்சம் காரம் போட்டாலும் பிடிக்காது இல்லையா, அப்ப அவங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ரெட்டா இருந்தாலும் வெரி ஸ்பைசின்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் இதை பத்தி என்னத்த சொல்றது, அவங்க ரஜகுணத்து இல்லோ இல்லப்பா அவங்க. அப்புறம் உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில்பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகிறது. இதெல்லாம் நம்ம வந்து பகவத்கீதையில படிக்கணும். கேன் யூ பிலீவ் இட்? பகவத்கீதையில வெறும் ஆத்மா, நாம் உடல் இல்லை, ஆத்மா, இதெல்லாம் தான் படிச்சிருந்தோம்னு நினைக்கிறோம். கடைசி சாப்டர்ல எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்ப எழுந்திருக்கணும், என்ன பண்ணணும், இது எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. 3 மணி நேரத்திற்கு முன்பு நம்ம சமைச்சாச்சுன்னா அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ள சாப்பிடணும் இல்லையா. அது வந்து அதுல வந்து கிருமி எல்லாம் வந்துடும் சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கு. ஆனா நைவேத்தியம் பண்ணிடுறோம். அதனாலதான் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அது பண்ணிச்சுனாக்கா இட் ஸ்டேஸ் ஃபார் லாங். அது வந்து சாப்பிடலாம் 4-5 மணிக்கு அப்புறம் சாப்பிடலாம். இல்லாட்டா வந்து 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம சாப்பிடணும். ஃபுட் இல்லாட்டா கெட்டு போன ஃபுட்டு தான் அது. அப்புறம் அந்த மாதிரி சமைக்கப்பட்டது சுவையற்ற, ஒன்னும் சுவையும் இருக்காது ஒண்ணும் இருக்காது, அந்த மாதிரி பழைய ஊசி போன எச்சில்பட்ட, எச்சில்லாம் எல்லாம் சாப்பிடுவாங்க. குழந்தை சாப்பிடலையா அடுத்து அம்மா அப்பா எடுத்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் என்னன்னாலும் சலைவா இப்பப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த கோவிட் எல்லாம் வந்தப்பறம் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கு. இல்லாட்டா வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்ல, சாப்பிடும்போது என்ன எடுத்துன்னா இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்து. சோ அந்த மாதிரி போடுறது கொஞ்சமா போடணும் குழந்தைக்கு. அப்போ அது எவ்வளவு கேட்கறதோ இன்னும் திரும்பி வேணா போடலாம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பழக்கப்படுத்தணும் குழந்தைய. அப்புறம் தீண்டத்தகாத பொருட்கள், இந்த மாதிரி இதை பார்த்தாலே நமக்கு அருவருக்கும். இந்த என்னது சீஸ் சாப்பிடுறவங்க எல்லாம் தெரியும், கொஞ்ச நாள்ல அது வந்து ஃபங்கஸ் வந்து இட் அட்ராக்ட்ஸ் ஃபங்கஸ். அதெல்லாம் கூட அது இந்த ஃபங்கஸுக்கும் அது மாத்திரம் கட் பண்ணி அவங்க உள்ள வந்து கலர் வந்திருக்காது, பட் உள்ள போயிருக்கும். சோ இதெல்லாம் எனிவே அதெல்லாம் சாப்பிடுறவங்க தமோ குணத்துல இருக்காங்க. எஸ், ஓகே. அப்ப உணவில் குணங்கள் என்னது? சத்துவகுணம் வந்து சத்துவகுணத்துல சாப்பிடுற அந்த ஐட்டம்ஸ் எப்படி இருக்கும்? நிறைவானது, சாறு உள்ளது, மகிழ்விப்பது. விளைவு எப்படி? நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி குப்பம். தீவிர ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க? கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது. விளைவெனது? துன்பம், துயரம், வியாதி. அறியாமையில இருக்காங்க, தட் இஸ் தமோ குணத்துல இருக்கிறவங்க சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாது. அதோட விளைவு என்ன வரும்? நோய், தொற்று நோய், மாசுபடுத்தும் இளமையில் மரணம். அந்த மாதிரி நம்மளும் இட் வில் லீட் டு தட். அப்ப பெஸ்ட் என்ன ஃபுட்டு? பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம். பகவான் உண்ட மிச்சம் நம்ம சாப்பிடணும். அவர் வந்து அது சுத்த சத்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த சத்துவகுணம் மாத்திரம் இல்ல, சுத்த சத்துவ நிலைக்கு கொண்டு போயிடும். அதனால தினமுமே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். என்ன பண்றோமோ, நான் வெறும் ரைஸ் தான் வச்சேன் இன்னைக்கு, இது என்ன தயிர் சாதம்னா பரவாயில்ல, பகவான் தயிர் சாதம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க. எனிதிங் சிம்பிள் ஃபுட் அவர் சாப்பிடுவார். அவருக்கு காரசாரம், வெட்டி குத்தி அந்த மாதிரி எல்லாம் அவருக்கு வந்து பிடிக்கிறது. அவர் கேட்கவே இல்லையே, வெறும் ஃப்ரூட்டு பழம் இந்த மாதிரி தானே கேட்டிருக்காரு. பூ பழம் இதெல்லாம் தான் கேட்டிருக்காரு 9th சாப்டர் பார்த்தோம் நம்ம. சோ அவருக்கு எல்லாம் படைத்துட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். அப்பெல்லாம் காக்ஷிபிர் யஜ்ஞோ விதிதிஷ்டோ ய இஜ்யதே இஷ்டவ்யம் ஏவேதி மன்ஹ சமாதாய சாத்விக. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம். இப்ப வந்து யாகத்தோட டாபிக் வந்தாச்சு, சாப்பாடோடு முடிந்துவிட்டது. இப்ப யாகத்துல எப்படி அந்த மாதிரி வெறும் எக்ஸ்பெக்ட் இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம என்னுடைய கடமை காலையில எழுந்துக்கணும், மங்களாரத்தி பார்க்கணும், ஜப்பா பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கடமையா வச்சுன்னு பண்ணிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி அது எந்த குணத்தை இருப்பாங்க? சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். சோ நம்ம எப்படி இருக்கோம் பார்த்துட்டு we should try to upgrade ourselves to at least சத்துவ குணம். அப்புறம் சுத்த சத்துவ நிலைக்கு போகலாம். இல்லை சத்துவ குணத்துக்கு நம்ம வந்துடலாம். அப்புறம் அபிசந்தாய து ஃபலம் தம்பார்த்தம் அப்பி சைவய யுஜ்யதே பரத சிரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதே எதிர்வாய்க. ஏதோ காரியம் நமக்கு ஆகணும், அதுக்கு யாரோ சொல்லியிருப்பா இந்த ஒரு யஜ்ஞம் பண்ணுன்னா அது பண்ணுவோம். அந்த யாகமும் பண்ணுவோம், அது வந்து பலனும் கிடைக்கும். ஆனா என்னது, அது பலன் நோக்கு செயல்களா இருக்கும். அது வந்து இதுல வந்து ராஜசிக்னே போட்டுட்டாங்க. அது வந்து ராஜசிக் தன்னோட பேரு தம்பட்டம் தற்பெருமைக்கு வேண்டி பண்ணுவோம். அதனால அது வந்து ராஜசிக் குணம் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் விதிஹீனம் அதிருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிச்சக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையுமின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது.
என்னத்துக்கு சாஸ்திர வித்தைகள், சாஸ்திரத்துல என்ன கொடுத்துக்கோ அந்த மாதிரி பண்ணாம தனக்கு இஷ்டத்துக்கு எப்படி இருக்கோ, யாரோ சொல்லியிருப்பாங்க, எவனோ சொல்லியிருப்பாங்க, இல்ல எனக்கு இதுதான் முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க சில பேர் எல்லாம் பண்ணுவான். அப்புறம் என்ன பிரசாத விநியோகம் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் யாரையும் நான் கூப்பிட மாட்டேன், நோ பிரசாதம் நத்திங், நான் மட்டும் என்னோட திருப்திக்கு என்னவோ பண்றேன், அவ்வளவுதான். அப்புறம் எனக்கு வேத மந்திரங்கள் உச்சாடனம் கிடையாது. அப்புறம் வந்து புரோகிதர்கள், சப்போஸ் புரோகிதர்களை கூப்பிட்டு பண்ண வச்சுன்னா அவங்களுக்கு சரியா கூலி, அவங்க கூலி இல்ல, அவங்களுக்கு என்ன தட்சணை உண்டோ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுல ஒரு பேரம் பேசி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் பண்ணக்கூடாது ஆக்சுவலி. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க சில பேர், அவங்ககிட்ட எல்லாம் பேரம் பேசிட்டு. அப்புறம் நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கையே கிடையாது. அவங்க மூலமா தான் இதெல்லாம் நடக்கிறது. அவங்க சொல்ற அந்த ஸ்லோகத்தோட அந்த ஒரு மாதிரி கரெக்டா சொல்லிட்டு போறது நம்மளால முடியாது. அதான் அவங்களே கூப்பிடுறோம், புரோகிதர்கள் வந்து கூப்பிடுறோம். அது அவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க, அவங்க நல்லா பண்றாங்க. அப்ப அவங்க என்ன கேட்கறாங்களோ இன்னும் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் ஒண்ணும் இது கிடையாது, வாழ்த்திட்டு போவான் இல்லையா? அது இன்டைரக்டா நமக்கு வாழ்த்து தான் கிடைக்கும். அதெல்லாம் அவருக்கு அவகிட்ட எல்லாம் பேரம் பேசிட்டு, வருஷத்துக்கு ஒருக்கா பண்றோம் இல்ல வாட்டவர் மாசத்துக்கு ஒருக்கா பண்ணாலும் அவங்க கிட்ட எல்லாம் பேரம் பேசாம பிரசாத நிவேதியம் கண்டிப்பா பண்ணணும். அதெல்லாம் பண்ணி எல்லாரும் விநியோகம் பண்ணணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்றோம் என்னது தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. உடலின் தவம் தேவத்விஜகுரு பிராஜ்ய பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சாரியம் அஹிம்சாச்ச ஷாரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். எல்லாமே இன்க்ளூடிங் தூய்மையை வச்சுக்கிறது, பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும், அண்ட் எளிமை சிம்பிளா இருக்கிறது, அப்புறம் அஹிம்சை யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது, அப்புறம் எல்லாருக்கும் வந்து வணக்கம் செலுத்தணும், பெரியவர்களே, பிராமணர்களே, அப்புறம் வந்து கடவுளுக்கெல்லாம் அதுல பெரியவர்களே வந்து இந்த தாய் தந்தையும் போட்டிருக்கு. சோ எல்லாரையும் வந்து தண்டவத், இதுதான் தண்டவத் பிரணாம் சொல்லுவாங்க. இப்ப நம்ம இஸ்கான் எல்லாம் பார்த்தோம்னா தண்டவத் சொல்லுவாங்க. தண்டம்னா என்னது? ஒரு குச்சி எப்படி விழும், வளைஞ்செல்லாம் விழாது, அது வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டா விழும். சோ அந்த மாதிரி தண்டம் விழற போல நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டா விழணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? டோட்டல் சரண்டர், இன்னும் வேற ஒண்ணுமே கிடையாது, நான் டோட்டலி சரண்டர். ஆனா அது வந்து புருஷாளுக்கு தான் கொடுத்துருக்கு தண்டவத். நம்ம லேடிஸ்க்கு எல்லாம் வந்து தண்டவத் கிடையாது, பஞ்சாங்க பிரணாம் அப்படிம்பாங்க. குனிஞ்சுதான் நம்ம வந்து உடம்ப ஃபுல்லா வந்து தரையில படும்படியா நமஸ்காரம் பண்ணக்கூடாது, குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணி, இதெல்லாம் பேசிக் தெரியும் நமக்கு. இருந்தாலும் என்ன போட்டிருக்கோ அது வந்து அந்த 6 சோ இந்த பெரியவர்களை பார்த்தா நமஸ்காரம். இதெல்லாம் என்னது? உடலின் தவம். வாக்கின் தவம் அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதம் செயத் சுவாத்யாப்யசனம் செய்வ வாமயம் தப உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். நம்ம பேசி யாருக்காவது வந்து ஒரு ஒரு சின்ன இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்மளை தப்பா புரிஞ்சினா கூட அதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம பேச்சுல எப்படி இருக்கணும்? நயம் இருக்கணும், அண்ட் இனிமையா பேசணும், நன்மை அளிப்பதுமான பேச்சு, அப்புறம் பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, இந்த மாதிரி பேசுறதுதான் வந்து வாக்கின் தவம். அந்த மாதிரி உச்சரிக்கணும். அப்படி மனதின் தவம் மனப்பிரசாத சௌம்யத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திரித்யேத தபோ மானசம் உச்சியதே. எப்படி இருக்கணும்? திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். எப்படி திருப்தியோட இருக்கணும். இப்ப இது கிடைச்சாலும் ஐ அம் ஹாப்பி வித் இட், இன்னும் இது இருக்கக்கூடாது, ஆர்வம் இன்னும் வேணும் இல்லாம எது கிடைச்சதோ ஓகே, அதுக்கு மேல வந்தாலும் ஓகே. அப்படி எளிமை, சிம்பிளிசிட்டி, இது எல்லாத்தையும் கொடுக்கதான் செய்யறாங்க. சிம்பிளா இருக்கணும், மௌனம் சாதிக்கணும். எப்ப முடிகிறதோ நம்ம பலவலான்னு பேசாம நம்ம ஜஸ்ட் கீப் காம் அண்ட் டாக் டு யுவர் செல்ஃப். நம்ம மனசுல நம்ம பேசி ஆன்சர் எல்லாம் கொடுக்கலாம். சோ மௌனம் வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால ஜப்பா வந்து ரொம்ப, ஏன்னா அந்த டைம்ல நம்ம வேற எல்லாம் பேசாம நம்ம பாட்டுக்கு நம்ம இதுல இருக்கலாம், டிரான்ஸ்ல இருக்கலாம். சோ ஜப்பா பண்றது நல்லது. அப்ப மௌனம் சாதிக்கணும். சுய கட்டுப்பாடு, என்ன சுய கட்டுப்பாடு என்ன? ஒரு கோட்பாடு வச்சுட்டு இருப்போம், காலையில இந்த நேரத்துக்கு எழுந்துக்கணும்னா எழுந்துப்போம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு சண்டே என்னால பண்ண மாட்டேன், இன்னைக்கு சாட்டர்டே வீக்கெண்ட் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் இல்லாம எவ்ரிடே we have to do. There is no vacation for devotion. என்னோட அந்த கேப்ஷனே குழந்தைகளுக்கு சொல்லிடுவேன். 18th நாளைக்கு முடிஞ்சு கொடுத்தா 19th வருவா பசங்க. எல்லாரும் வரமாட்டா, சில பசங்க வரது இல்ல, பட் குழந்தைகள் சொல்லி பிரயோஜனம் இல்லை. பெரியவங்க வந்து எழுப்பி விட்டாதான் பசங்களே இருந்திருப்பாங்க. 6 மணிக்கெல்லாம் வருது கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா சொல்லிட்டேன் இல்ல, எனக்கு ரைட் ஃப்ரேம் 2 வருஷமா நடக்கிறேன். லாஸ்ட் போன ஜூனுக்கு முன்னாடி ஜூன்ல இருந்து நடக்கிறேன் பசங்களுக்கு. வெக்கேஷன்ல லீவே விட்டது கிடையாது. There is no vacation for devotion. அப்புறம் ஜப்பா கிளாஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சம்திங் we will do. ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் பண்றாங்க பசங்க எல்லாம், ரொம்ப இதா இருக்காங்க. அதனால என்ன சொல்ல வர இன்டைரக்டா நீங்களாம் கூட உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச பசங்க இருந்தா அனுப்புங்க, எல்லாம் படிக்கட்டும். அந்த ஏஜ்ல தான் படிக்கணும்.
ஓகே, அப்போ வந்து என்னது சுய கட்டுப்பாடு அது வந்துடும். அவங்களுக்கு சுய கட்டுப்பாடு எல்லாம் தெரியாமே வந்துடும். சோ அது பண்ணலாம். அப்புறம் தனது இருப்பின் தூய்மை ஆகியவை என்ன தூய்மைனா மனதளவு அளவுல தூய்மை, நம்ம உடம்ப தூய்மை, உடல் தூய்மை எல்லாம் அது எல்லாமே வந்து மனதின் தவங்களாகும். ஓகே, இப்ப வந்து again ஒரு இதுதான் ரீகேப். உடல் தவங்கள் எப்படி, உடலால் எப்படி தவங்கள், முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சாரியம், அஹிம்சை இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம். இதெல்லாம் இருந்து உடலால பண்ற தவங்கள். வாக்கு தவம் என்னது, உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. மனம் எப்படி, திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, இதெல்லாம் வந்து மனசோட தவங்கள். श्रद्धया परया तप्तं तपस्तत्त्रिविधं नरैः अपलाकांक्षिभिर्युक्तैः சாத்விகம் பரிச்சக்ஷதே. எஸ், இது வந்து 3 வகையான தவங்கள். இந்த 3 வகையான தவங்கள் ஜடை லாபத். ஹரே கிருஷ்ணா. இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள். ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா என்னோட வாய்ஸ்? விட்டு விட்டு கேக்குறது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மெசேஜ் வந்தது, இப்ப நான் படிக்கிறேன். இந்த 3 வகையான தவங்கள், இப்ப 3 வகையான தவங்களை பார்க்கலாம். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப இதெல்லாம் என்னது, பிருந்தாவன் பரிக்கிரமானாக்க அந்த காலால சுத்தின்னு வர்றது, மலைகளை சுத்துறது, இதெல்லாம் பரிக்கிரமா சொல்லுவாங்க. இப்போ பிருந்தாவன்ல வந்து அந்த இதை சுத்துவாங்க, பிருந்தாவனத்தை அப்படி சுத்தி வருவாங்க, அது பிருந்தாவன் பரிக்கிரமா. கோவர்தன் மலையை வந்து சுத்தி நடப்பாங்க, அதெல்லாம் கோவர்தன் பரிக்கிரமா. மாயாப்பூர் பரிக்கிரமா, இதெல்லாம் என்னது, நமக்கு வேண்டி இல்ல, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு. இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அது தெரியாது, ஆனா பகவானை திருப்திப்படுத்துறேன். நம்ம ஜப்பா பண்றோம், எதுக்கு பண்றோம் தெரியாது, ஆனா பகவானை எது பண்ணாலும் நான் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு பண்றேன் அப்படின்னு நினைச்சு பண்ணணும். சோ இந்த 3 வகையான ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையோட, ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து இது இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி நம்பிக்கையோட செய்யும் போது என்னதுன்னா சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகிறது. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவய கிரியதே தத் இஹ புரோக்தம் ராஜசம் சைலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். நான் பண்றேன், என்னோட பேர் எல்லாம் வெளியில அந்த பிரிண்ட் பண்ணிருக்காங்களா, ப்ரோஷர்ல என் பேர் இருக்கா, அதுல எல்லாரும் தெரியும் நான் யாகம் பண்றேன், யஜ்யம் பண்றேன், எல்லாருக்கும் சாப்பாடு பண்றேன். இந்த மாதிரி தற்பெருமை, தம்பட்டம் இதெல்லாம் பண்றவங்க, மரியாதை எதிர்பார்க்கிறாங்க, மானம் மரியாதை எல்லாம் எதிர்பார்க்கறாங்க, அவங்க எல்லாருமே ரஜோகுணத்துல சேர்ந்திருக்காங்க. இப்ப அதெல்லாம் விடுபடும். நம்ம இதெல்லாம் என்னத்துக்கு இவ்வளவு எல்லாம் டீட்டெயிலா சொல்றாங்கன்னா, நம்ம அனலைஸ் பண்றதுக்கு தான். நாம ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ஓ இதுல கொஞ்சம் இருக்கு நமக்கு, சரி அதெல்லாம் விடுபட்டுலாம், அந்த மாதிரி நம்ம வந்து கரெக்ட் அவர்ஸ். அதனாலதான் இது எல்லாமே ஸ்லோகத்துல இருந்து ஒரு ஸ்லோகத்தையும் நமக்கு வந்து புரிஞ்சு வரும். சோ இதெல்லாம் என்னன்னாக்கா சஞ்சலமானதும் தற்காலிகம். இதெல்லாம் வந்து பெர்மனண்டா. ஒருத்தவங்க வந்து இப்ப நல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணா அப்படின்னா எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நல்ல கல்யாணம் எல்லாம் வந்தாங்க போனாங்கன்னு 1 வருஷம் பேசுவோமா, ரொம்ப ரேர் தான் 1 வருஷம் பேசுறது. 1 மாசத்துலயே மறந்துடுவோம்னா அதை பத்தி என்ன, வேற எத்தனையோ விஷயம் இருக்கு பேசுறதுக்கு, அந்த மாதிரி. ஆனா இருக்காங்க, இந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. சோ அதுல இருந்து அவங்க ரஜோகுணத்துல இருந்து மாறிடணும். மூடகிராஹேணாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகிறது. இந்த மாதிரிலாம் ஒரு கையை இப்படி தூக்கிண்டு கால் இப்படின்னு கொஞ்சம் அப்படி ரொம்ப வருஷமா அப்படி நிற்பாங்க. அப்புறம் என்னது, நான் அழிஞ்சாலும் பாரு, நான் வந்து எனக்கு ஒரு கால் போனாலும் அவனும் இல்ல, என்னது எனக்கு 2 கால் போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கால் போகணும், என்னோட ஏதாவது அழிஞ்சாலும் பரவாயில்ல, பட் அவனோட அழியணும், அதுக்கு வேண்டி எல்லாம் பண்ணுவாங்க. பரம எதிரி, அவனுக்கு இதெல்லாம் அழியணும், உனக்கு இதெல்லாம் போயிடுவேன் பரவாயில்ல, என்னோட போனாலும் பரவாயில்ல, ஆனா அவன் அந்த மாதிரிலாம் சில பேர் இருக்காங்க. தெரியாது யாருன்னா, நான் சும்மா பேச்சுக்கு தான் சொல்றேன். ஐ டோன்ட் திங்க் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் அந்த மாதிரி யாரும் கிடையாது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னாக்கா அவங்க எல்லாம் தமோ குணத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். சார் ஐ டோன்ட் திங்க் வந்து நார்மலி இந்த இதுல சங்கத்துல எல்லாம் நம்ம சத் சங்கத்துல இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுல யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னாக்கா அவங்க தமோ குணத்துல இருக்காங்க.
இப்ப நடத்தை முக்குணங்கள் என்ன பார்த்தோம்? சத்துவகுணத்துல மரியாதை, கடமையாய் வழிபாட்டை செய்வது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க? தன்னல நோக்கங்களுக்கான மரியாதை, சுய புகழ்ச்சிக்கான விருப்பம். தமோ குணம் எப்படி? மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளுவர். அந்த மாதிரி இருப்பாங்க. பேச்சுகளின் முக்குணங்கள் என்ன பார்த்தோம்? சத்தியம், மகிழ்விப்பது, பயனுள்ளதுதான் பேசணும். ரஜோகுணத்துல அதிகாரப்படுத்துவது, வதந்தி, சுயநல நோக்கத்துக்கானது. அதிகாரப்படுத்தி எப்பவுமே இங்க வா அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி அத்தாரிட்டிவா பேசுவான். சோ அதெல்லாம் ரஜோகுணத்துல இருக்கு. தமோ குணத்துல பொய் தூண்டுவது, தீங்கிழைப்பது, வாசிப்பிங், இதெல்லாம் வந்து தமோ குணத்துல இருக்கு. எப்படி என்னவோ சொல்லுவா, யாரை பத்தியும் நம்ம வந்து தெரியாதக்கு நம்ம வந்து வாசிப்பம் பண்ணினோம்னாக்கா அது சத்தியமே இருக்காது. பட் அதோட பாவம் நம்மளை வந்து தொத்தும். நமக்கு என்ன தெரியும் அவளை பத்தி? இல்லைன்னா நம்ம ஏதோ வதந்தி யாரோ கேட்கறதுக்கு இருக்காங்க, அப்ப நம்ம வாய் சும்மா இருக்காதே. அதனாலதான் மௌனம் சாதிக்கணும் எல்லாம் சொல்றாங்க. ஏதோ பேசலாமே, அதுக்கு என்ன இப்போ வாய் கொடுத்துருக்கா? அந்த ஆள் இல்ல, யாரை பத்தி பேசுறோம் அந்த ஆள் இல்ல, அப்ப நம்ம பாட்டு விடலாம் கதை. அந்த மாதிரி அதோட எல்லாம் ரொம்ப பாவம். அதெல்லாம் நிறைய இதுல வந்திருக்கு. பகவத்கீதா ஸ்லோகத்துல இல்ல, வேற எதுலயோ எல்லாம் படிச்சேன் நான், எதுவும் நம்பர் எங்கன்னு. சோ அந்த மாதிரி பேசிக்கா என்ன, வதந்தி எல்லாம் பேச வேண்டாம். தெரியாதனத்தை தெரியாது அப்படின்னு பெஸ்ட். எஸ், தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். இப்ப தானத்துக்கு வந்துட்டோம். தானத்துல குணங்கள் எப்படி வேலை பண்றாங்க அப்படின்னு. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இப்ப வந்து ஒரு இஸ்கான் டிவோட்டி தான், அவனுக்கு மெயின் வேலையே என்னன்னாக்கா போய் புக்கை விற்பனை பண்ண பெரிய அது ஒரு கஷ்டம்தான். எல்லாரும் எல்லாம் வாங்க மாட்டான். ஆனா அவருக்கு அந்த மாதிரி ஒரு இங்க இஸ்கான்ல அந்த மாதிரி தான், அவங்க டிவோட்டிஸ்க்கு எல்லாம் அந்த ஒரு வேலை உண்டு. என்ன புக் எல்லாம் படிக்கணும், எல்லாரும் புக் படிக்கணும். சோ அதெல்லாம் வந்து தானம்னா சும்மா எல்லாம் கொடுக்க முடியாதே, அதெல்லாம் பிரிண்டிங் காஸ்ட் எல்லாமே இருக்கு. சோ வாங்க வைக்கிறதுக்கு அவன் கன்வின்சிங்கா பேசணும். ஒருத்தட்டும் இந்த மாதிரி கன்வின்சிங்கா எல்லாம் டிவோட்டியா இருக்க மாட்டா, எல்லாம் ஊடுருவி எல்லாம் கேட்பா, ஏன் எப்படி, அது படிச்சா என்ன வரும், என்ன எது எல்லாம் கேட்டு ஒருத்தன்ட்டே அவ்வளவு ½ hour பேசி ஒரு புக்கு அப்பாடான்னு கொடுத்து திரும்பி அடுத்த அவன்கிட்ட போனா அவன் பல கொஸ்டின் கேட்பான், அவனை கன்வின்ஸ் பண்ணும். ஆனா சலிக்காம இவ பண்ணுவா. ஏன்னா அவ்வளவு பக்தி, வேற ஒண்ணுமே எதிர்பார்க்கறது இல்லையா. என் டியூட்டி, திஸ் இஸ் மை டியூட்டி, நான் இதை பண்ணா ஒரு புக்கு வித்து போச்சுன்னா கிருஷ்ணா லைக்ஸ் மீ, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல பண்றாங்க. சோ இந்த மாதிரி இஸ்கான் டிவோட்டியோட காட்டினாங்க சொல்றேன். ஆனா என்னது டொனேஷன் பாக்ஸ், இப்ப என்னன்னாக்கா கரெக்டான இடத்துல நம்ம வந்து தானம் பண்ணலாம். எங்க டொனேஷன் பாக்ஸ் நாமளே வைப்பா, கோயில் மாதிரி இடத்துல வைப்பா. அங்க என்னது ஒரு கள்ளுக்குடியவனுக்கோ வேற கஞ்சா பொருள் விற்கிறவனுக்கோ எல்லாம் போகுமா? போகாது. எங்க போகும்? மேக்சிமம் அங்க ஒரு வேலைக்காரனுக்கு சம்பளமா போகும், இல்ல எலக்ட்ரிசிட்டிக்கு போகும், தண்ணி ஏதாவது தண்ணி அதோட சார்ஜஸ் போகுமா இருக்கும், பகவான் பூ வாங்குறதுல போகும், நெய் எண்ணெய் விளக்கெல்லாம் எரியறது, அதுக்கெல்லாம் நம்ம பைசா யூஸ் ஆகும். சோ இன்டைரக்டா நம்ம வந்து ஒரு லிட்டரா வாங்கி கொடுக்கலனாலும் பணமா போட்டதுனாக்கா என்னாக்கா நம்ம எந்த பொருளை அவங்க வாங்கி எப்படி பண்றாங்க தெரியாது. ஆனா நல்ல விதத்துல அது வந்து உபயோகப்படும். இப்ப நம்மளுடைய டெம்பிள் தான் சாஃப்ட் ஓப்பனிங் இருக்கு இந்த சாட்டர்டே. சோ யாருக்கும் இன்னமும் இருக்கு, சான்சஸ் இன்னமும் நம்ம வந்து ஃபுல்லா இன்னும் கன்ஸ்ட்ரக்ட் ஆகல. இந்த நல்ல நாள் வரதேன்னு சாஃப்ட் ஓப்பனிங் வைக்கிறாங்க. சோ யாரெல்லாம் எப்படி எல்லாம் கொடுக்க முடியுமோ, இவ்வளவு சின்ன அமௌண்ட் இருந்தாலும் மனசுல இது வந்து என்னால கொடுக்க முடியும் பகவான், ஏன்னா பகவானுக்கு தெரியும் நமக்கு எவ்வளவு இருக்கு எவ்வளவு இல்லைன்னு. அப்ப நம்ம வந்து ஆசையா கொடுத்தோம்னா அது வந்து நல்ல இடத்துல போய் சேருது. வேண்டா விருப்பமாலாம் கொடுக்காம நம்ம ஆசையா கொடுக்கலாம், ஏன்னா நம்மளோட கோயில் அப்படின்னு நினைச்சு. சோ அந்த மாதிரி தானம் கொடுக்கறதெல்லாம் சத்துவ குணத்துல கொடுக்குற தானம். यत्तु प्रत्युपकारार्थं फलम् उद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. இது பார்த்தாலே தெரியும் அவன் என்ன பண்றான், கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, அவன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான். ஆனா கொடுக்கறதுக்கு முன்னாடி செல்ஃபி எடுத்து அதுல சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டு எல்லாம் பேஸ்புக் என்ன எல்லாம் அந்த மாதிரி எல்லா இதுலயும் போட்டு அவன் நான் கொடுக்குறேன்னு பார்த்து எல்லாம் வா எல்லாம் பண்ணி கமெண்ட் அடிச்சு லைக் பண்ணி அதுலதான் அவனுக்கு கவனம் இருக்கே தவிர அந்த குழந்தைகள் கொடுக்கணும் அந்த பாஞ்சு கையை நீட்டிட்டு எப்படா போய் இவன் கொடுப்பான், எனக்கு சாப்பாடு கிடைக்கணும் அந்த மாதிரி நொந்து போனவாரெல்லாம் வெயிட் பண்றாங்க இவன் எப்ப கொடுப்பான்னு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம விருப்பில்ல பிடிக்காம வெறுத்து கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதிரி ரஜோ குணத்தை இருக்கிறவங்க பண்றாங்க. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதெல்லாமே என்னன்னா we have to analyze ourselves. அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை படிச்சோமே, இப்ப நம்ம கொடுக்குறோம் நல்லா மனசெத்தி கொடுத்துடலாமே, வேண்டா விருப்பமா கொடுக்கறதோட மனசெத்தி கொடுக்கலாம். அப்புறம் வந்து கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடணும், அடுத்த மோமெண்ட் நினைச்சா அந்த மனசெத்தே குரங்கு மாதிரி மாறிடும். இல்ல கொடுக்கணும், ஆனா நான் நாளைக்கு வேணா நாளைக்கு வந்து வேற இருப்பாரு. 10,000 ரீசன் வச்சிருப்போம், கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு 10,000 ரீசன் இருக்கும். இப்ப கொடுக்கணும் மனசுக்கு வந்து நான் கிடுகிடுன்னு கொடுத்து முடிச்சுடணும், அப்புறம் ரிப்பெண்டே பண்ணக்கூடாது. நான் நினைச்சேன் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். தானம் இல்ல அந்த மாதிரி ரைட் பர்சன்.
சரியான தேசிய காலே பாத்திரை சரண பார்த்துதான் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறது வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கொடுப்பாங்க. சோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதேஷ காலே யத்தானம் அபாத்ரேப்யश्च தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாகிருதம். இவன் ஓப்பனாவே கேட்டு எழுதுறான், ஹெல்ப் ஐ நீட் மணி ஃபார் வீட்னா இது கஞ்சா, அந்த மாதிரி ஒரு போதைப் பொருள். எனக்கு வந்து போதைப் பொருள் சாப்பிடணும், அதனால எனக்கு பணம் இல்ல, பணம் தாங்க. யாரோ கொடுப்பாங்களா? கொடுக்குறாங்க, சில பேர் கொடுப்பாங்க. அதெல்லாம் படிக்காம கொடுக்குறாங்களா? ஐயோ பாவம், கொஞ்சம் இன்னும் நல்லா கஞ்சா எல்லாம் குடிக்கணும்னு கொடுக்குறாங்களா தெரியாது. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. சோ இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஹார்ட் அண்ட் மணி தான் நம்ம கொடுக்குறோம். நமக்கு எல்லாம் ஒண்ணும் கள்ளப்பணம் இல்ல, கள்ளப்பணத்தை வச்சுட்டு இருக்கோம், எல்லாத்தையும் இப்படி இப்படி விநியோகம் பண்ணல. ஈவன் 1 penny is hard earned தான். அது டாக்ஸ் எல்லாம் டாக்ஸ் பேயர்ஸ் ஆல்சோ. அப்ப அதை போய் நம்ம கொடுக்குறோம்னா, அவன் தப்பா அது செயல்ல எடுத்துட்டான்னா அந்த பாவம் நமக்கு வந்து சேரும். அது இதை கொடுத்துருக்கு, அது எந்த ஸ்லோகா தெரியாது, பட் இட் கம்ஸ் டு அஸ். அவன் பண்ற தப்பு வந்து நம்ம பணத்தை வச்சு அவன் பண்ணும்போது அது நம்ம கொடுத்துட்டோமே, அது நம்ம டியூட்டி ஓவர் இல்ல. நம்ம பணம் எங்க போய் சேர்ந்து அவன் எதுக்கு யூஸ் பண்றான், டிபெண்ட்ஸ் ஆன் தட் ஆல்சோ. ஆனா நம்ம வந்து கேர்ஃபுல்லா தான் நம்ம வந்து நம்ம பணத்தை அதுக்கு இவாளுக்கு கொடுக்க வேண்டாம். பட் எனக்கு இது கொடுக்கணும்னு இருக்குன்னா தாராளமா கொடுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச நம்பர், இப்ப நம்ம வீட்டுல வேலைக்காரியோ, நமக்கு தெரிஞ்ச கார் டிரைவர், எனிபடி யாராவது ஏழையா இருக்காங்க, அவனுக்கு வந்து புக்ஸ் கொடுக்கலாம். நம்ம வீட்டு பசங்களோட புக்ஸ் எல்லாம் எடுத்தா கொடுக்கலாம். துணி வந்து சின்னதா போச்சுன்னா கொடுக்கலாம். எல்லாம் கொடுக்கதான் செய்யணும், நம்ம அதெல்லாம் பண்ணதான் செய்யணும். பட் இந்த வாழ்க்கும் கொடுக்க கூடாது. அதுக்கு வேண்டி சொல்றேன். இந்த மாதிரி வெளியில அந்த டிராபிக் சிக்னல்ல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய இந்த மாதிரி நியூஸ் தான் கேட்கணும். அவங்க நம்மள வந்து இன்னும் அவளை வந்து இன்னும் பிச்சை எடுங்கிறப்பல ஹெல்ப் தான் பண்றோம். ஏன்னா ஈஸி மணி தானே, இன்னும் பிச்சை எடுங்கிறப்பல அதெல்லாம் பண்ண வேண்டாம். கோயிலுக்குள்ள நம்ம கொடுக்கலாம். கோயில வெளியில இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் வேணா கொடுத்துடலாம். நிறைய பிரசாதத்தெல்லாம் கொடுத்து பிரசாதம் பணம் கொடுத்து வாங்கினா பணத்தை கொடுத்து வாங்கி அவங்களுக்கு பிரசாதம் விநியோகம் பண்ணலாம். ஏன்னா சாப்பிட தானே செய்வாங்க, பரவாயில்ல. பிரசாதம் சாப்பிட்டு நல்ல புத்தி ஓடும், உழைக்கணும்னு வேலை இது வரும். ஓகே, அந்த மாதிரி ஹெல்ப். இந்த தானம் பண்றது கேர்ஃபுல்லா தான் நம்ம தானம் பண்ணணும். சோ தானத்தின் குணங்கள் என்னது? சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க? கடமையினால் செய்வது, எதிர்பார்ப்பு இன்மை, தகுந்த இடம் காலம் தகுந்த நபருக்கு கொடுப்பார்கள். ரஜகுணத்தில் இருக்கிறவங்க பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வாங்க, அனுபவிப்பதற்காக செய்வா. வேண்டா விருப்பம் அப்படி சில பேர் அப்படி பண்ணுவா, சில பேர் கொடுக்கணுமேனு அப்படின்னு கொடுப்பாங்க. வேண்டா விருப்பாக கொடுப்பாரு. அதெல்லாமே ரஜோகுணம். தமோகுணத்தில் இருக்கிறவங்க தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபருக்கு கொடுப்பாங்க. எஸ், இப்ப லாஸ்ட் டாபிக் வந்துட்டு ஓம் தத்சத். ஓம் தத்சதிதி நிர்தேஷா பிரம்மணஸ்திரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாச்ச யஜ்ஞாச்ச விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத்சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகிறது. இப்போ எது எடுத்தாலும் ஓம் சொல்லுது, அதுக்கப்புறம் கணபதியே சொல்லுங்க, வேற என்ன வேணா சிவனா சொல்லுங்க, என்ன தேவி பேர் சொல்லலாம் இன்னும், ஆனா ஓம் சொல்லிட்டுதான் சொல்லுவாங்க. அந்த ஓம் யாரை குறிக்கிறது? கிருஷ்ணர் தான் குறிக்கிறது. அது தெரியாதுன்னு பண்றவங்க அந்த மாதிரி சரி ஏதோ நல்ல காரியம் மட்டும் விட்டுடணும். அதெல்லாம் ஆர்கியூ பண்ண முடியல. கிருஷ்ணா போகக்கூடாதுன்னு அவ சொல்ல மாட்டாளே, பட் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓம் சொன்னாலே அது கிருஷ்ணருக்கு தான் போய் சேரும். இந்த ஃபைனல் போக்தா யாரு? கிருஷ்ணர் தான். ஏன்னா அதுல ஓம் இருக்கு. சோ அது எப்போல இருந்து இருக்கு? ஆரம்ப படைப்பின் ஆரம்பத்துல இருந்தே இந்த ஓம் ஸ்ரீ ஓம் தத்சத் ஒலி வந்து எல்லா இந்த 3 சொற்கள் வந்து எல்லா ஸ்லோகம் எல்லா இதுலயும் இருக்கும். வேத மந்திரங்கள் வந்து இதுலதான் இருக்கும். தஸ்மாத் ஓம் யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். எதுவுமே நம்ம வந்து ஆரம்பிக்கிறது ஓம் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். இப்ப சொன்ன ஸ்லோகம் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அதுக்கு சொல்லிதான் அது யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து ஓம் சொல்லிட்டு பண்ணும்போது எல்லாம் கிருஷ்ணா வாட் எவர் இட் கோஸ் டு, இந்த பலன் எல்லாமே கிருஷ்ணருக்கு போய் சேரட்டும் அந்த மாதிரி நினைச்சுன்னு கொடுக்கணும். பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம் இதெல்லாம் செய்யணும். சந்தாய பலம் யஜ்ஞ தப கிரியாஹ தான கிரியாச்ச விவிதாஹ கிரியந்தே மோக்ஷகாங்ஷிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை
சத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும். ஓம் சொன்னோம் பகவானை குறிக்கிறது. அடுத்தது ஓம் தத் சத். இந்த தத்துன்னு என்னது? பலனை எதிர்பார்க்காம நான் எல்லாம் செய்யறேன். எல்லாமே பகவான் போய் எல்லாம் பகவான் தான். ஓம் சொன்னா என்னது? எல்லாமே கிருஷ்ணன் போய் செய்யும். அப்புறம் அடுத்த தத்து ஓம் தத் அப்படி சொல்லும்போது அந்த தத்து என்னது? நான் என்னெல்லாம் யாகம் இதெல்லாம் பண்றேனோ அதோட எல்லாமே வந்து தவம் மற்றும் தானத்தினை தத்தென்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் செய்யணும் அப்படின்னு. அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளை விடுவிக்கும். நம்ம பண்றது எல்லாமே நமக்கு வந்து பந்தப்படுத்தாது. எதுவுமே நம்ம வந்து பந்தப்படுத்த என்ற ஒரு புண்ணியம் எல்லாம் பண்ணோம்னா கூட நம்மளை பந்தப்படுத்தும். புண்ணியம் வேண்டாம், பாவம் வேண்டாம். பகவான் நினைத்து பண்ணும்போது எல்லாமே அவருக்கு போய் சேரும். सद्भावे साधुभावे च सत्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तथा सत्शब्दः पार्थयुज्यते यज्ञे तपसि दाने च स्थितिः सत् इति चोच्यते कर्म चैव तत् अर्थीयं सत् इत्येवाभिधीयते. வந்து இது என்ன வேணும்? சத்து. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பரம உண்மையே. இது சத். சத்துனா என்னது? சத்தியம். ஓம் தத் சத். ஓம் பார்த்தோம், அது வந்து கிருஷ்ணர் குறிக்கும். ஓம் தத். தத்துனாக்கா நம்ம பண்றது எல்லாமே நம்ம பந்தத்துல இருந்து விடுவிக்கும். அண்ட் சத். சத்துனா என்னது? பரமபுருஷர் பகவான். அவர் தான் உண்மை, பூர்ண உண்மை. அவர் தான் ஒரு இது. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் என்னது? பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிருதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத்தென எனப்படுகிறார். யாகத்தை செய்பவரும் சத்தென அழைக்கப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகிறது. பரமபுருஷ பகவான் அவர் தான் சத்தியம். அவருக்கு நம்ம இதெல்லாம் ஆஃபர் பண்றோம். பண்றவருக்கும் அதுவும் இருக்கு. அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத்தியம். அவர் சத்தியமா இதெல்லாம் பண்றார். அப்ப அந்த வந்து சத்துவ குணத்துல வந்து அது எல்லாமே போயிடும். எல்லாம் நல்லதா பண்றாங்க. சத்தென்று அழைக்கப்படுகிறது. ஓகே, அடுத்தது லாஸ்ட். அஸ்ரத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் செய்யத் அசத் யுச்யதே பார்த்த நசதத் பிரேத்ய நோயிக. அசத் அப்படின்னா என்னது? பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. நம்ம தான் நினைச்சுக்கணும், நான் இவ்வளவு ஜப்பா பண்றேன், இவ்வளவு இது பண்றேன். ஆனா பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம பண்ணும்போது அதெல்லாம் என்னது? சத்துல போகாது, அது அசத்து போகும். அசத்துனா என்னது? யூஸ் இல்ல. இட் இஸ் லைக் புட்டிங் இது என்னது? ஒரு பந்து வந்து நம்ம இதுல போடுறோம், பாஸ்கெட் பால்ல போடுறோம்னா சும்மா நம்ம போட்டுட்டே இருக்கோம் பால். அதுக்குள்ள விழுந்தாதானே பாயிண்ட். ஆனா நான் தான் யாகம் பண்றேன், நான் பூஜை பண்றேன், ஜப்பா பண்றேன், நம்ம திருப்திக்கு நம்ம மேல மேல போட வேண்டும். ஆனா எப்போ it will be counted as points only when it goes அந்த இது கூடைக்குள்ள விழுந்தாதான் வந்து நமக்கு பாயிண்ட்ஸ் வரும் இல்லையா? சோ நம்ம பண்றது கரெக்டா அந்த மாதிரி நினைச்சுன்னு பண்ணும்போது, பகவானை நினைத்து எல்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த கூடைக்குள்ள விழுந்தா எப்படி பாயிண்ட்ஸ் வருதோ அந்த மாதிரி. இல்லாட்டா ஒரு செல்ஃப் திருப்தி தான். நான் இவ்வளவு யாகம் பண்ணேன், இவ்வளவு யஜ்யம் பண்ணேன், இவ்வளவு ஜப்பா பண்ணேன், நம்ம திருப்தி பண்ண வேண்டியதான். இல்லாட்டா அது வந்து பலன் இல்லை. இந்த பிறவியிலும் பலன் இல்லை, மறுபிறவியிலும் இல்லை, அடுத்த பிறவியிலும் அது வந்து யூஸ் ஆகாது. அப்படின்னா ஏன்னாக்கா இந்த பிறவில எல்லாம் நல்லது பண்ணாதான் நம்மளோட இந்த ஜென்மத்தை என்னெல்லாம் கர்மா பண்றோமோ அக்கார்டிங்லி வேறொரு பிறவி நம்ம இருப்போம். இந்த வேற உடல் எடுக்கிறதெல்லாம் நம்ம கர்மா பிரகாரம். பகவான்லாம் நம்ம பண்றல, பகவான் இன்டர்ஃபியரே பண்றது கிடையாது. இப்ப நம்ம ஒரு மனுஷ பிறவி எடுத்துன்னு இந்த மாதிரி எல்லாம் இப்ப படிக்கிறோம்னாக்கா இட் இஸ் ஆல் தேங்க்ஸ். ஏதோ ஒரு இதுல பண்ணிருக்கோம், ஒரு புண்ணிய கர்மா பண்ணி. போன ஜென்மம் இல்லை, ஏதோ ஜென்மத்தை நல்லது பண்ணும். அதெல்லாம் போட்டு பேலன்ஸ் ஷீட் பண்ணி சரி இப்போ எல்லாம் இதெல்லாம் குலுக்கி போட்டோன்னு பார்த்தா இவ்வளவு நிறைய இது இருக்கு நல்லது அனுபவிக்கிறதுக்கு. இந்த ஒரு மனுஷ பிறவியப்போ அதுல இந்த மாதிரி பகவானோட இதையும் நீ வந்து அனுபவிச்சுக்கோ அப்படின்னு இப்ப நம்ம இதெல்லாம் படிச்சுருக்கோம். நிறைய பேருக்கு அந்த யோகம் இல்லை, வர முடியாது இல்லை. அவளை நினைச்சு நம்ம வந்து வி ஷுட் ஃபீல் பேட். நம்மளால முடிஞ்சது திரும்பி அவளுக்குலாம் நாங்க மெசேஜ் தான் அனுப்புறோம். ஃப்ரம் அவர் சைட், ஃப்ரம் இஸ்கான் சைட் நாங்க பவிதா மெசேஜ் எல்லாம் மெசேஜ் அனுப்புறோம். உங்களுக்கு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால உங்களுக்கு வர முடியலையா, திருப்பி அடுத்த மாசத்துக்கு வாங்கன்னு நம்ம கூப்பிடுறோம். அதெல்லாம் இதுதான் சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறது எல்லாம் பண்றோம். வாயால சொல்லலாம், இந்த மெசேஜ் அனுப்ப நீங்களும் சொல்லலாம். நீங்களும் யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லலாம். அவங்களும் வந்து நல்லா பெனிஃபிட் லெட் தெம் ஆல்சோ கெயின் அப்படின்னு நினைச்சு நல்ல எண்ணத்தோட நம்ம பண்ணலாம். இல்லாட்டா அது வந்து பிரயோஜனம் இல்லை. ஓகே, வழிபாடு தியாகங்கள் என்னது? சத்துவகுணத்தை இருக்கிறவங்க ரஜஸ் குணத்தோடு தங்கள் இதெல்லாம் இதுதான் சம்மரி தான். தியாகங்கள் எப்படி பண்றாங்க? சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க வேதத்தின்படி கடமையாக வெகுமதியை விரும்பாதவர்கள். சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. ரஜகுணத்துல பொருள் பலன் பெருமைக்காக அவங்க வந்து தியாகம் எல்லாம் பண்ணுவாங்க. தமசுல இருக்கிறவங்க நம்பிக்கை இல்லாமல் பிரசாதம், வேத பாராயணம், அர்ச்சனை வைப்பு முதியம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தம குணத்துல இருக்கிறவங்க. தவங்கள் எப்படி பண்ணுவாங்க? சத்துவகுணத்துல இருப்பாங்க. உயர்ந்த கடவுளின் பொருட்டு பகவானை நினைத்து அவருக்கு வேண்டி அவரோட திருப்திக்கு வேண்டி பண்ணுவாங்க.
ரஜோகுணத்தவர்களும் மரியாதை கௌரவம் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, இன்னும் பெறுவதற்காக பண்ணுவாங்க. தமோகுணத்தவர்கள் முட்டாள்தனத்தால் சுய சித்திரவதை அல்லது மற்றவர்களை காயப்படுத்துதல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. தானங்கள் எப்படி? சத்துவகுணத்தை இருக்கிறவங்க வருவாயை எதிர்பார்க்காமல் கடமைக்கு வெளியே கொடுக்கப்பட்ட கடமைதான், ஆனா அதுக்கும் அப்பாற்பட்டு என்னது பகவான் கொடுத்திருக்கா, அதனால நான் கொடுக்குறேன், இந்த மாதிரி தானம். அப்புறம் ரஜஸ்ல இருக்கிறவங்க கசப்பான மனநிலை கொடுக்கறதுக்கு மனசே இருக்காது, அதனால மனம் கொடுக்கணுமே அப்படின்னு கொடுப்பாங்க. பலனளிக்கும், இந்த பலனளிக்க முடிவுகளுக்கான ஆசை. இதுல எனக்கு என்ன கிடைக்கும், ஏடிஜி சர்டிபிகேட் கிடைக்குமா, நான் இவ்வளவு எல்லாம் கொடுக்குறேன், எனக்கு இது டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும், இப்போ அதெல்லாம் ஒரு புதுசா வந்திருக்கேன், எல்லாம் கொடுப்பாங்க, நான் ஏடிஜி சர்டிபிகேட் கிடைக்குமா, இப்ப டாக்ஸ் டிபேட் வேணும் அப்படின்னா எதிர்பார்ப்பாங்க. பண்றதுல தப்பு கிடையாது, அல்லது அப்படியே பணம் வந்தா சரின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, உனக்கு பெனிஃபிட் வரட்டும், ஒரு 20% உனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கணும், அப்படியாவது பணத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு. ஓகே, தமஸ்ல இருக்கிறவங்க எப்படி? தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற நேரத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அவங்க வந்து தானங்கள் கொடுப்பார்கள். இது லாஸ்ட் வந்துட்டோம் நம்ம. துளசி பிரணாமம். யாரெல்லாம் காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியும், ஏன்னா அவங்க வந்து டெய்லியே பாடுறாங்க, ரொம்ப இனிமையா இருக்கும், நீங்களாம் அனுபவிக்கணும். இதெல்லாம் வந்து இனிமே 18 days ஆயாச்சுன்னா இனிமே வந்து நாளைக்கு வந்து லாஸ்ட் டே, முடிஞ்சா எல்லாருமே நாளைக்கு கூட நீங்க பார்க்கலாம், இல்லாட்டா டெய்லி இருக்கும், அதெல்லாம் டெய்லியே இருக்கும், அதனால you can see every day. அப்ப இது வந்து நான் வந்து ஒரு பாட்டு பாடி காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. துளசி பிராணாமம் மறந்து போகிறேன். பாகவதம் முடிஞ்சோன்னா காலையில டெய்லி துளசி பாராயணம் பண்றோம் மாதாஜி. ஓகே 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 மாதாஜி. ஓகே, இது வந்து கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி எழுதியது. பிருந்தா பிருந்தாவனி விஸ்வபூஜித விஸ்வபாவனி புஷ்பசார நந்தினி துளசி கிருஷ்ண ஜீவனி பிருந்தாயை துளசி தேவ்யாயை பிரியாயை கேசவஸ்ய ச விஷ்ணு பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமः. நமோ நமோ நம துளசி கிருஷ்ண பிரேயசி துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமः. राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. जो तो मारा शरण लोय तारा वांछा पूर्ण होय जो तो मारा शरण लोय तारा वांछा पूर्ण होय कृपा कोरी कोरो दारे वृंदावन वासी कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. मोरा ये अभिलाषा विलास कुंज दियो वास मोरा ये अभिलाषा विलास कुंज दियो वास नयन हरिबो सदा जुगल रूप राशि नयन हरिबो सदा जुगल रूप राशि तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. यही निवेदन तरस किरणुगता कोरो यही निवेदन तरस किरणुगता कोरो सेवा अधिकार दिए कोरो निज दासी सेवा अधिकार दिए कोरो निज दासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. दीन कृष्ण दासे कोई न मोरा होय दीन कृष्ण दासे कोई न मोरा होय श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. यानि कानि च पापानि ब्रह्मा हत्यादिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे. இது எப்ப சொல்லுவாங்க? பிரதட்சணம் பண்ணி
இது வந்து பிரதட்சிணை பண்ணும்போது இதுல என்னன்னாக்கா பிரம்ம ஹத்தியாதி காணிச்ச நம்ம பூர்வ ஜென்மத்தை இப்போ யாரையாவது பிராமணனை கொலை பண்ணியிருந்தா கூட அதெல்லாமே விட்டு போயிடும். ஏன்னா துளசி தேவி வந்து அவ்வளவு பகவான் வந்து மகத்துவம் கொடுக்குறான். நீ ரொம்ப அருள் புரிஞ்சு நீ இந்த உலகத்துல வந்து துளசி தேவியா நீ வந்து இருப்ப, உன்னை வந்து வழிபடுறவங்க எல்லாம் எல்லாத்தையும் இந்த பாவத்தெல்லாம் வந்து கம் அவுட். நம்ம அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஸ்டோரியில போய் பார்த்தோம் இல்லையா, ஏதோ ஒரு ஸ்டோரி பார்த்தோம், துலாபாரத்தோட அந்த ஸ்டோரியிலையும் பார்த்தோம். ரொம்ப மகத்துவம், துளசி வழிபடுறது ரொம்ப நல்லது. எல்லாரும் வீட்டுல வந்து வாங்கி வச்சுங்க. அண்ட் வந்து பிரதர்ஷனம் பண்ணு, மினிமம் 4 ரவுண்ட் பண்ணி இந்த இது சொல்லணும். இந்த ஸ்லோகம் வெறும் இம்பார்ட்டன்ட். யானி கானி ச பாபானி பிரம்மா ஹத்யாதிகானி ச தானி தானி பிரணஷ்யந்தி பிரதக்ஷிண பதே பதே ஜெய பிருந்தே தேவி ஜெய பிருந்தே தேவி பிருந்தே தேவி ஜெய பிருந்தே தேவி ஜெய துளசி மகாராணி ஜெய துளசி மகாராணி तुलसी महारानी जय तुलसी महारानी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम ராம ராமா ஹரே ஹரே. சோ துளசி வழிபாடு மேல இருந்தாவது எல்லாரும் பண்ணுங்க. அபாபாவோட இதுக்கு ரொம்ப இது உத்தமம். அவங்க கோயில்ல வந்து தினமுமே பண்றாங்க, துளசி வழிபாடு பாடுறாங்க. ருக்மிணி மாதை சொல்றப்ப இதுல பாகவதம் 6:30 இருந்து 7:30 மணி வரைக்கும் பாகவதம் இருக்கும். அப்ப அதுல எண்டுல பாடுறாங்க இல்லையா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. சோ அதுலயே நிறைய ஸ்லோகம்லாம் படிப்பா. அண்ட் இது பஜன் பாட்டுலாம் பாடுவாங்க. இது எல்லாமே துளசி இதெல்லாமும் பண்ணுவாங்க. சோ யூ வில் கம் டு இதை கேட்க தான் நமக்கு புரியும் இல்லையா. எஸ், நம்ம வந்து தினமுமே ஃபர்ஸ்ட் அது லெட் ஸ்டார்ட் வித் ஜபம். அப்புறம் காலையில எழுந்துக்கிறது, அப்புறம் நிறைய இந்த மாதிரி எப்பெல்லாம் யாருக்கெல்லாம் முடியறதோ எல்லாரும் ஒர்க்கிங்கும் இருக்கலாம். ஐ டோன்ட் நோ, நம்ம இந்த க்ரௌட்ல யார் எப்படி இருக்காங்க தெரியாது. எப்படிலாம் உங்களுக்கு சௌரியம் அப்படி பார்த்துன்னு நீங்க வந்து யூ கேன் இன்வெஸ்ட் யுவர் டைம் இன் ப்ராப்பர் சேனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதா. ஹரே கிருஷ்ணா மாமத்திரம் ஒரே ஒரு வாட்டி வந்து சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ், நீங்கள் தயாரா? எஸ், நாங்கள் தயார். இன்னைக்கு என்ன பார்த்தோம்? நம்பிக்கையின் 3 பிரிவுகள் பார்த்தோம். முறைகளில் அந்த உணவு எப்படி டிஃப்ரெண்டா எல்லாரும் எடுத்துனாங்க. தியாகம், தவம், தொண்டு, கடைசியில ஓம் தத் சதி அது பார்த்தோம். ஓகே, அந்த மாதாஜி ஜெயந்தி மாதாஜி எங்க இருக்கீங்க? ஓம் தத் சதி. हरे कृष्ण माताजी। ओम सत्सदिति श्रीमद् भगवत गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां शास्त्रे श्री कृष्ण अर्जुन शास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे तत्त्वत्रयविभागयोगो नाम सप्तदशोऽध्यायः। सॉरी माताजी, हरे कृष्ण। नो प्रॉब्लम. இல்ல அதான் நீங்க நேத்து சொன்ன நினைச்சீங்க. we will follow, we will start following மாதாஜி. I would like to அந்த மாதிரி யார் சொன்னாலும் நான் வந்து எடுத்துடுவேன். ஏன்னா I take it in right spirit that நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிடுறேன். துளசி ஒரு நிமிஷம் பிரபுஜி, ஒரு நிமிஷம். ரொம்ப சிறப்பான